இதை குடித்தா நெஞ்சு சளியெல்லாம் குறைஞ்சிரும். அதே போல் நமக்கு தலைவலியெல்லாம் குறைஞ்சிரும். நெஞ்சில் இருக்கக்கூடிய சளிகளெல்லாம் கிளியர் ஆகிடும். அப்படி ஒரு நல்ல ஒரு மருந்து இது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கஷாயத்தை நம்ம வீட்டிலே எளிய முறையாக செய்யலாம். இதுக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு இந்த கஷாயத்தை செஞ்சிடலாம். அப்படி ஒரு நல்ல கஷாயம் இது. நம்ம குழந்தைகள்லேருந்து பெரிய ஆள்லேருந்து எல்லாருமே குடிக்கலாம். யாருக்கும் குடிக்கக்கூடாதுன்னு தடை கிடையாது. எல்லாருமே குடிக்க ஒரு நல்ல மருந்துன்னு சொல்லலாம். இதுக்கு தேவையானது நமக்கு 1 ஸ்பூனு நல்ல மிளகு, அதே போல் ஒரு ஸ்பூனு கொத்தமல்லி, அதுக்கப்புறம் ஒரு சின்ன எலுமிச்சம்பழம், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு அரை ஸ்பூனு மஞ்சப்பொடி, ஒரு 3 வெத்தலை. இது அவ்வளோத்தையும் வச்சு தான் இந்த கஷாயம் நம்ம பண்ண போகிறோம். இந்த நல்ல மிளகை நம்ம பொடிச்சு எடுத்தாச்சு. அதாவது கல்லில் குத்தி தான் எடுத்திருக்கோம். அதே போல் மல்லியையும் கொத்தமல்லியும் நம்ம எடுத்தாச்சு, இடித்து எடுத்தாச்சு. அதே போல் வெத்தலையை கிழித்து வச்சாச்சு. அதே போல் எலுமிச்சம்பழத்தை அப்படியே நம்ம வெட்டி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம். இஞ்சியை வெட்டி லைட்டாக நசுக்கி வச்சுருக்கோம். கொஞ்சம் மஞ்சப்பொடி, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி. இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஒரு பாத்திரத்தில் போடுவோம். அந்த பாத்திரம் நிறைய நம்ம தண்ணியை வச்சுக்கிட்டு, அதாவது ஒரு 1 லிட்டர் தண்ணிக்கு இந்த இது கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையும் உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இதை மிக்ஸ் பண்ணி அப்படி நம்ம அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்க போகிறோம். இதை நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் கொதிக்க வச்சு எடுக்க போகிறோம். இப்போ பார்க்கும்போதே தெரியும் அந்த மல்லியெல்லாம் நல்லா கொவுந்து வந்திருக்குது. இந்த டைமில் நம்ம மூடி வச்சு கொதிக்க வச்சுருவோம் லோ ஃப்ளேம்லே. நம்ம எப்போவுமே அந்த அதிகமாக தீய வைக்கண்டாம், லோ ஃப்ளேம்லே கொதிக்க வச்சுருவோம். அப்படி நம்ம மூடி வச்சு கொதிக்க வச்சு வரும்போது இப்படி இருக்கும். நல்லா கொதித்து வந்தோடனே அந்த மணமே நமக்கு தெரியும். அதோட நம்ம மூடி வச்சுருவோம். இப்போ நமக்கு அந்த மருந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதோட மூடி வச்சுக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ அந்த மருந்தை எடுத்து நம்ம கப்பில் எடுத்துக்கிட்டு அந்த சூடு ஆற லைட் சூடோடு நம்ம குடித்து வந்தோம்னா, ஒரு நாளைக்கு 4 நேரம் 5 நேரம் இந்த உடம்புக்கு சரியில்லாமல் சளியில் இருக்கும்போது குடித்து வந்தோம்னா அந்த நெஞ்சு சளி, அதே போல் தலையில் இருக்கக்கூடிய தலைவலிகள் இது எல்லாமே கிளியர் ஆகிடும். நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கற்கண்டு போட்டிங்கன்னா குழந்தைகள் விரும்பி குடிக்க வசதியாக இருக்கும். கற்கண்டு மட்டும் போட்டுங்க, சீனி போடாதுங்க, சுகர் போடாதுங்க, கற்கண்டு மட்டும் போடுங்க. அது இன்னும் நல்ல ஒரு ஹெல்த்துக்கு நல்லாயிருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்லேயே நான் இதை பண்ணது. நிறைய நேரம் நானும் ட்ரை பண்ணியிருக்கேன். எனக்கு சளி இருந்தாலே நான் இதான் யூஸ் பண்ணுறேன். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை கமெண்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் கைஸ்.